friends, I am Tanisha. உங்களுக்கு நான் DC மோட்டாரை வச்சு ஹேர் பவர்ல உங்களுக்கு நான் கார் செஞ்சு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கார் செய்ய நம்ம தேவையான திங்ஸ்னா பார்க்கலாம். க்ளூ கன், ஸ்ட்ரா, சாப்ஸ்டிக், ரெண்டு வயர் நம்மளுக்கு வேணும், மோட்டார், ஸ்விட்ச், கம்பி, 9 வோல்ட் பேட்டரி, கூலிங்ஸ் பாட்டிலோட கேப், பேட்டரி கேப், கோக் கேன், இந்த ஃபேன் பிளேட் நம்மளுக்கு வேணும். இப்போ நம்ம கேப்ல ஹோல்ஸ் போட போறோம். அதுக்கு நம்ம கம்பியை ஹீட் பண்ண போறோம். நாலு மூடியிலேயே நம்ம ஹோல்ஸ் போட்டாச்சு. ஸ்ட்ராவையும் ஸ்டிக்கையும் நம்ம சின்னதாக கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டூ பீசஸாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண ஸ்ட்ராவை க்ளூ கன் வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ நம்ம ரெண்டு பக்கம் ஒட்டியாச்சு. இப்போ நம்ம ஹோல்ஸ் பண்ண கேப்ல நம்ம ஸ்டிக்கை வச்சு இன்சர்ட் பண்ண போறோம். இப்போ நம்ம ஸ்ட்ரால இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம இன்சர்ட் பண்ண போறோம். இப்போ இந்த கேப்பை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம 4 வீலை செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளூ கன்னை வச்சு இந்த கார்னரை க்ளோஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மோட்டாரை க்ளூ கன்னை வச்சு ஒட்ட போறோம். இப்போ நம்ம சுவிட்சை க்ளூ கன்னை வச்சு ஒட்ட போறோம். நம்ம க்ளூ கன்னை வச்சு இப்போ பேட்டரி ஒட்ட போறோம். பேட்டரியில் நம்ம பேட்டரி கேப்பை வச்சு கனெக்ட் பண்ண போகிறோம். ஒரு வயரு ஸ்விட்ச்லேயும் ஒரு வயரு மோட்டார்லையும் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சின்ன வயரை மோட்டார்லேயும் ஸ்விட்ச்லேயும் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மோட்டாரில் நம்ம ஃபேன் பிளேடை கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ கார் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.